சக்ஸஸ் வந்து என்ன ப்ராப்ளம்னு பார்த்தீங்கன்னா, ஸ்டார்டிங் ட்ரபிள்ட்டு வந்திருக்காரு. ரன்னிங்கில் போயிட்டு இருக்கும்போதே வண்டி ஆஃப் ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. அப்போ அது என்ன ப்ராப்ளம்னு பார்க்க போகிறோம் நம்ம. அது பார்த்தீங்கன்னா, நம்ம ஃபால்ட்டு கோடு கண்டுபிடிக்கிறதுக்கு அந்த ELM 327 வந்து அடாப்டர் போட்டு நம்ம செலக்ட் பண்ணியிருக்கோம். இதை வந்து இந்த ஜாக் வந்து இதில் மாட்டிட்டோம். இந்த ஜாக்கில் மாட்டிட்டு நம்ம செல்லு மூலிமா அந்த ப்ராப்ளத்தை வந்து கண்டுபிடிச்சிட்டோம். இப்போ இதை நம்ம ப்ராப்பராக மாட்டிட்டோம் அப்படின்னா ஃபஸ்ட்டு வந்து இந்த ரெட் லைட் எரியும். அப்புறம் வந்து இந்த லைட் வந்து பிளிங்க் ஆகிட்டே இருக்கும். இப்போ இது வந்து அந்த மொபைலில் இருக்கிற அந்த ப்ளூடூத் டிவைஸ் டார்க் ஆப் மூலிமா ஃபால்ட்டு பார்த்தோம். நம்ம ஃபால்ட்டு பார்க்கும்போது என்ன காமிக்குதுன்றதை நம்ம பார்க்க போகிறோம். பார்த்தீங்கன்னா இப்போ வண்டி வந்து ஸ்டார்ட் பண்ணி பார்க்கலாம். பார்த்தீங்கன்னா வண்டி ஸ்டார்ட் ஆகும், லேசாக ஸ்டார்ட் ஆகிட்டு உடனே ஆஃப் ஆயிரும். கஸ்டமர் சொன்னது வந்து ஸ்லோ ஸ்பீடாக ஆஃப் ஆகுது, ரன்னிங்கில் அடைச்சி போகுது அப்படின்னு சொல்லி சொன்னார். இப்போ இதில் வந்து நம்ம அந்த ஸ்லோ ஸ்பீட் அட்ஜஸ்ட்மெண்ட் வந்து பண்ணக்கூடாது. ஏன்னா கம்பெனி செட்டிங்ஸு வேறு என்ன ப்ராப்ளம் அப்படின்றத நம்ம பார்க்கணும். ஏன்னா கம்பெனிலே வந்து ஐட்லிங் ஸ்பீடு அதிகமாக தான் வச்சுருப்பாங்க. அந்த நம்ம செட்டிங்ஸை வந்து நம்ம எதுவுமே டிஸ்டர்ப் பண்ணக்கூடாது. வேறு என்ன ப்ராப்ளம்னு பார்க்கணும். பார்த்தீங்கன்னா தெரியும், இந்த ஒரு இடத்துல பார்த்தீங்கன்னா கரண்ட் வந்து இங்கே லீக் ஆகிட்டு இருக்கு. அதாவது எர்த்து வந்து லூஸாக இருக்குது. இது நம்ம எர்த்து லூஸாக இருக்கிறதுனால இந்த ப்ராப்ளம் வரும் அப்படின்றத நம்ம தெரிஞ்சுக்கிட்டோங்க. பாருங்கள், இப்போ வந்து ஸ்லோ ஓடுது. இதை வந்து இந்த எர்த்து வந்து இந்த காயில் படும்போது பாருங்கள் அந்த ஷார்ட் ஆகுது. உங்களுக்கு தெரியும் நினைக்கிறேன். அது தெரியுதா? அதில் பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல ஸ்டார்ட் ஆகுது. அதனால தான் உங்களுக்கு இந்த ஆஃப் ஆகுது. இதை நம்ம வந்து விளக்கி வச்சு டைட் வச்சிட்டோம்னா அந்த ப்ராப்ளம் வந்து இல்லை. அதனால் அந்த மால் ஃபங்க்ஷன் கோடும் எரியல. நம்ம மால் ஃபங்க்ஷனில் செக் பண்ணும்போது நோ ஃபால்ட் கோடு அப்படின்னு சொல்லி வந்துருச்சு. அப்புறம் அவுட்டரில் தான் ஏதோ ப்ராப்ளம் இருக்குன்னு சொல்லி பார்க்கும்போது இந்த ப்ராப்ளத்தை கண்டுபிடிச்சோம். இது வந்து ஒரு தெரியாத நண்பர்களுக்கு ஒரு பதிவு. நன்றி, வணக்கம். திருச்சி ராஜஸ்ரீ மோட்டார்ஸ்னு ஆனந்த்.